இனிதான இந்த இரவு பொழுதில் அடுத்து அனைவருக்கும் உற்சாகம் தரப்போகிறார், வெற்றிக்கு வழிகாட்டப் போகிறார் தன் கவிவரிகள் கொண்டு நது நசி. சித்திரை பிறந்தால் நித்திரை விட்டு போகும், முத்திரை மண்ணில் முதிர்நிலவு கண்கொட்டும், கொழுத்தும் வெயிலில் புழுக்கம் கூடும், புழுதி காற்றில் கலந்து போர்வை செய்யும், சூரியன் இடம் மாறி புது சுற்றுகை தொடங்க பூமியிலும் புதுமைகள் தோன்றி மெல்ல நடக்கும். மருத்து நீர் தலை சூடி நீர் முழுகித் தோய்ந்து புத்தாடை பூண்டுகங்கள் சொந்தங்கள் நாடி ஓடலாம். எல்லாம் இந்த சித்திரை பிறந்துவிட்டால் நித்திரை விட்டொழித்து வாழ்க்கை ஓடத் தொடங்கும். நேற்று வரை தோற்று தோல்வியை மாலையென சூடிய தோள்களும் திமிலெடுக்கும் தீரத்தோடு, நிறைந்த குளத்தில் வற்றிய தண்ணீரால் தாமரையும் அரும்பி மலரும், பூக்கள் மகரந்தம் வீசி, இலையுதிர்ந்த மரத்தில் துளிர் தோன்றிச் சொல்லும், சித்திரை பிறப்பதை நன்றே கண்டே நடை தொடங்கும். மடை பரப்பி ஐயனை வழிபட்டு முடிக்க முன்னே வாழை நட்டு நீரிட்டு இலை வெட்டத் தோன்றும். குலை வெட்டிய சீப்பில் சிரித்தபடி பழங்கள் தோல் நிறத்து பசுமை தந்து பசி போக்கும் மகிழ்ந்திடவே. வெற்றிக்கு வழி சொல்ல இயற்கை செய்யும் வகைகள் கண்டால் நிலம் வெளிக்க முன்னே கடல் இறங்கி கரையேறும் உத்தியொன்று கண்டு ஆற்றில் நீந்தும் மீனை தூண்டில் போட்டு சிறையிடலாம். தோல்வி தந்த பாடத்தில் கற்றதை கொண்டு இனி புதுவழி நாம் ஆக்கிவிடலாம். வெற்றிக்கு வழி இதுவென்று அடிமேல் அடி வைத்து இடியென பாரம் தரும் அம்மியையும் நகர்த்தலாம். பற்றிய கரம் விட்டகலாதே. வாழை தாவி குரங்கும், குலையில் இருந்த காய் பிடுங்கிக் கொண்டு தாவும், இலையும் உடைவதில்லை. கிளையில்லா வாழையில் இலையிருக்கும் வளைந்து, கிளை கொண்ட முருங்கையில் இலையிருக்கும் உடைந்து, பழம் பறிக்க கிளை வளைத்து முள்ளில் சிக்கிய தோல் கிழித்து சித்தம் இரத்தம் சிந்தும். சூரைக்கும் இருக்கும் வீரம் ஆடுதென்று மொட்டை கிளையாக்கும் அந்த சூரை விஞ்சிய வழியிருக்கும் மிஞ்சிய தோல்வி கடந்திட. நேற்று மறைந்த சூரியன் இன்று உதிப்பதில்லையா? மேற்கே விழுந்த அவரும் கிழக்கே தோன்றவில்லையா? இன்று மறையாது இருந்திட நினைப்பது இல்லையா? நாளையும் உதித்திட வேண்டும் புவி சுழற்சியில் இது இயற்கை. பார்ப்பவருக்கு நீ விழுவதும் நீ எழுவதும் கூட தோன்றி மறையும் ஆதவன் அவர் போல் என்று நினைத்தால், பகலவன் விழுவதுமில்லை, ஒருபோதும் அவன் எழுவதுமில்லை. எல்லாம் தோற்ற இயக்கம் கண்டுகொள். உன் தோல்வியும் உன் வெற்றியும் கூடவே இது போலன்றி வேறென்ன? ஏற்றமும் இரக்கமும் பாதையில் விளைவுகள் தரும் பயனில் தான் உன் மகிழ்ச்சி இருக்கிறது. வாழ்ந்து அது வேண்டுமே. தோல்வி என்று எதனை நீ சொல்கிறாய் என்று எண்ணு. வியப்பில் ஒரு முறை உன்னை நீ திரும்பி பார்ப்பாய். நிகழ்வுகளை நீ நினைத்து திட்டமிட்டு நடத்தி முடித்திட விரும்பி நடந்திட முடிகிறது. நினைத்தபடி நடந்துவிட்டால் வென்றுவிட்டதாய் பெருமிதம் வந்து சேர்ந்துவிட மகிழ்ச்சி ஊற்றெடுக்கிறது. நினைத்தது நடக்காது, முயன்றிட வைத்ததும் முயன்றும் முடியவில்லை என்றாக தோல்வி என்கிறாய். எதிர்பார்த்தது கிட்டாத முயற்சியில் பிறப்பது ஏமாற்றம் என்ற ஒன்று, அது தரும் துன்பத்தை என்றும். பட்டு அறிந்த பெருமக்கள் தம் குறைப்பை சொல்லி வைக்க அந்த புத்தகம் எடுத்து பக்கங்கள் புரட்டி பாடி மூத்தோரின் முன்னே நடமாடி வாழ்கிறார். நாடி அவரிடம் தேடிக்கொள் அவர் கடந்த கால வாழ்வின் கதை. அப்போது புரியும் உனக்கு நினைத்ததை எப்படி நடக்க வைக்கலாம் என்று அறிந்து செய்தால் தோல்வி ஏது? நடக்காது என்ற பின்னும் மனதில் பிடிவாதம் இதற்கு. முடியாது என்ற ஒன்று இல்லை என்று முகவிரை சொல்லல் தேவையில்லை. மூத்தோர் சொல்லும் முயற்சி முதுகு உடைத்து போட்டு உன்னை பல வேளை படுக்கை நடப்பது நீ என்றோ? கதை கேட்டு கேட்டபடி நீ நடப்பது மடமை. உனக்கு என புதுவழி நீ ஆக்கி நடப்பதே அறிவு உடைமை. வாழ்ந்தார் வாழ்ந்த சூழல் நீ வாழும் போது வாழாது அறிந்து அவரும் சொல்வார், புரிந்து நீயும் கேட்டிருந்தால். முடியாதது என்று ஒன்றுமில்லை என்று சொல்லிச் சொல்லியே உன் வாழ்க்கை முடிந்து போகும். தோல்வி என்ற ஒன்றால் மட்டுமே விரும்பியபடி வாழ்கவே வெற்றி சூடிய தோள்கள் என்று எண்ணிச் சொல்கிறேன். முடிப்பதை இலக்காக்கி நகர். இன்று ஆகாதது நாளையாகலாம். காலை உருகிய புல்பனி மறுபடியும் தோன்றாதோ? வாழ்க்கை வட்டம் என்று காண். மனதை மனதால் ஆளும் ஆற்றல் பெற்று எண்ணு. விரும்பாத மனமும் உன்னை வலிந்து வந்து விரும்பும்.
ஆனால் ஒன்று கேள், உன் மனதாளுகை நினைக்காது போனால் போகும், அது மகிழ்ச்சி என்று புரிந்துவிடு. விரும்பாத ஒன்றை வலிந்து விரும்ப வைத்து விட்டால் பொருந்தாத ஒன்றை உடைத்து பொருந்தியதாகி போகும் வாழ்வு. முடியாததை முடித்து காட்டும் முகவுரைக்கும் இருக்கிறது எல்லை என்று கண்டு நீயும் தொல்லை இல்லாது வாழ்ந்துவிடு. முயற்சியால் நீயும் தானிய இசைந்து வாழ்ந்திட செய்தால் பொருந்திய வாழ்வில் மிகும் மகிழ்ச்சி நிலைத்து. இப்படி வாழ்தலே வாழ்வுடைமை. வெற்றி சூடிய தோளும் பூவைச் சூடி பொட்டு வைத்து புன்னகைத்த மங்கை முகமன்றோ வெற்றிக்கு வழி. இதுவரை இருந்து வந்த வெற்றிக்கான வரையறை, அதை திருத்தி விடுதலே. உன்னை வருத்தார் மனம் வருந்தாது நீ பெறும் மகிழ்வு விளைவே உனக்கு நிலைக்கும் என்று உரைக்கிறேன். நினைத்ததை நினைத்தபடி முடித்துவிடும் நிகழ்வுதான் வெற்றி என்ற வரையறை. அது கொஞ்சம் நலமாக சிந்தி. பெற்ற வெற்றி நிலைத்தாலே நின்று வாழும் மகிழ்ச்சி. இல்லை வந்த வெற்றியே துக்கம் தந்து சோகம் சேர்க்கும். இடர் தராததோர் இடறி நிலம் விழுந்து சாகும்படி உனக்கொரு வெற்றி வேண்டாம், அதிலும் தோல்வி மேல். இவ்வண்ணமாக தன்னுடைய கவிவரிகளோடு இணைந்து கொண்டவர் நது நசி.